नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे। हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 चैतन्य जय जय नित्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्त नित्यानंद वृंद जय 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 श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र अद्वैत जय चंद्र जय गौर भक्त नित्यानंद वृंद வெரி நைஸ். ஓம் தத் சத் எல்லாம் பேசிட்டு ஷேர். யாராவது ஷேர் பண்ண கத்துக்கிட்டீங்களா ஃபைனலா? அப்கோர்ஸ் கல்லாவதி மாதாஜி ட்ரை பண்ண வரலன்னாங்க. அது தவிர விஜயகுமாரி மாதாஜி நீங்களா கத்துக்கிட்டீங்களா? நான் மணிமேகலை மாதாஜி கேட்கிறேன் மாதாஜி என்ன காரணம் இருங்க. சாப்டர் 15 283. 283 ஆமாங்க மாதாஜி ஆமா 283 சரி, இந்த கதை என்ன ஓடிட்டு இருக்குன்னு யாராவது சுருக்கமா சொல்லுங்க. அமோகன் தான் அந்த அமோகனுக்கு வந்து டைபாய்டு வந்திருக்குது மாதாஜி. அந்த டைபாய்டு வந்து இறக்கும் தருவாயில இருக்கிறப்ப அத டைபாய்டுல வந்து காலரா காலரா வந்திருக்கு. அப்ப வந்து சைத்தன்ய வீட்டுல வந்து சொல்லுவாங்க இப்படி அவர் வந்து இறந்துகிட்டு இருக்கிறாருன்னதையுமே வேக வேகமா சைத்தன்யர் வந்து அமோகன் வீட்டுக்கு வந்து அவரோட நெஞ்சில கைய வச்சு அந்த மகாமந்திரத்தை சொல்லி அவருக்கு உயிர் வந்துருது மாதாஜி. அதுக்கப்புறம் அவர் வந்து டிவோட்டியா ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணுவார், நான் இப்படி எல்லாம் இருந்துட்டேன் என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவரும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பார் மாதாஜி. ஹரி ஹரி. வெரி நைஸ். சோ இதுதான் நடந்துச்சு. பிரபு ஆஸ்வாசனகாரி ஸ்பர்சிதார காத்ரா சர்வபாமா சம்பந்தே தூமி மோர ஸ்னேக பாத்ரா. प्रभु आश्वासन करे स्पर्शी तारा कांत्रा सर्वभौम संबंधे तुमी मोरा स्नेह பத்ரா. மொழிபெயர்ப்பு. இதற்கு பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அமோகனின் உடலை தொட்டு, நீ சர்வபௌம பட்டாச்சாரியாரின் மருமகன் என்பதால் நீ என் அன்புக்கு உரியவன் என்று கூறி அவனை சாந்தப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு வந்து அமோகாவை வந்து பாசிஃபை பண்றாரு. அவர் தொட்டுட்டு என்ன சொல்றாரு, நீதான் என்னோட பிரேமையோட இது எதுக்கோசரம் அவரை கன்சிடர் பண்றாருன்றது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சர்வபாமா பட்டாச்சாரியாவோட மருமகன். ஏன் இதை மறுபடியும் படிக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருமே நினைச்சுக்கணும். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஐயோ என்னோட பசங்களோ இல்ல பேத்திகளோ பேரன்களோ பக்தியில இல்லையே, இல்ல அவ்வளோ இல்லையே, அப்படியே இருந்தாலும் என் பசங்க விடுறது இல்லையே, என் பொண்ணு விடுறது இல்லையே, மருமக விடுறது இல்லையேனா இதுதான் ஒரு ஆன்சர். அதாவது நம்ம பக்தியில இருந்தோம்னா நம்ம ஃபேமிலி சுத்தி அவர் பார்த்துப்பாரு. பாத்துக்கிட்டாரா இல்லையா?
பாத்துக்கிட்டாரு மாதாஜி. கண்டிப்பா சரி, அவரு இப்போ வந்து மைத்துனருடைய பாத்தீங்கன்னா கிளாசிக் நம்ம எக்ஸாம்பிள் அந்த பரீட்சித் என்ன பரீட்சித் வந்து பரீட்சித் இல்ல சாரி பிரஹலாத் சொல்றாரு பள்ளி பண்ணது தப்பு, இந்திரலோகத்தை அழிச்சிட்டாரு, ஐ மீன் கட்டுப்பண்ண நடத்தினாரு, அவனுக்கு அகங்காரம் இருக்கு, அவனுக்கு முடிச்சிடு, நீ பண்ணது கரெக்ட் தான் அப்படின்றாரு பிரஹலாது. மனைவியும் அதான் சொல்றாங்க, யாரு பாலியோட பலி மகாராஜோட மனைவி, கரெக்டா பண்ண கிருஷ்ணா, கட்டி போட்டியா, வெரி குட். ஆனா டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஓடி வராரு பிரம்மா ரெக்கமெண்டேஷனுக்கு, அச்சோ பண்ணிடாதீங்க, இப்படி எல்லாம் பண்ணிடுறீங்களே, சோ குட் அப்படின்னு பலி மகாராஜ்க்கு. ஏன்னா அப்போ வாமனதேவ் குட்டியா இருக்கிறாரு இல்லையா, அவர் வந்து வீட்டுல, ஏன்னா இவங்க சொன்னாலும் அவர் அழிக்க மாட்டாரு, ஏன்னா பிரஹலாதுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. அதுவும் இல்லாம பல்லி மகாராஜே சூப்பர் கிரேட், பல்லி மகாராஜ்க்கு நல்லா ஒரு சுச்சுவேஷன் கொடுக்கணும்ன்றதாலதான் இந்த பாஸ்ட் டைமே அவர் கிரியேட் பண்ணாரு, பல்லியின் புகழும் தெரிய வரணும் அப்படின்னு. எல்லாத்தையும் சாதிக்கிற புத்தி இருந்தாலும் எல்லாத்தையும் விடுற மனப்பான்மையும் அவருக்கு இருந்துச்சுன்னு, அதனால என்ன பண்ணாரு, அவருக்கு வாட்ச்மேன் ஆயிட்டாரு. வாட்ச்மேனா அப்படி என்ன நினைச்சு பாருங்க, கிருஷ்ணர் வாட்ச்மேனா இருந்தா என்ன ஆகும், யாராவது என்டர் பண்ண முடியுமா? முடியாது. ஆமா, அவரு அவ்வளவு ஆர்வமா அவர் இங்க போய் நிப்பாராம். அப்ப வந்து இன்னொரு கேட்ல இருந்து விரோதி வந்துட போறான்னு சொல்லிட்டு அந்த கேட்டை போய் பாப்பாராம், அச்சுச்சோ இந்த சைட்ல பாலி வரலையே, அந்த சைட்ல பலி வருவானோ, அந்த சைட்ல போய் ஓடுவாராம். இப்படி ஓடி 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 அவர் வந்து சேவை செஞ்சாரு. மாதாஜி அவர் நாளா எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாதா, இந்த மூளை எல்லாம் இன்டெலிஜென்டா கொடுக்க வேண்டாம், அவருக்கு நம்மளை விட ஜாஸ்தி இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஆனா அவர் அப்படிதான் சேவை பண்ணணும்னு விரும்புறதால அவர் அப்படி பண்ணாரு. சரிங்களா? நான் என்ன மாதாஜி, நானா தான் சிசிடிவி எல்லாம் ஸ்கேனர் எல்லாம் பிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு. அவருக்கு வந்து சிசிடிவி எல்லாம் தேவையில்லை, ஆனாலும் அவர் அப்படிதான் பண்ணுவாருன்றது. அதனால எதுக்கு சொன்னா, அமோகா வந்து ரொம்ப கிளியரா வந்து சர்வபாமா பட்டாச்சாரியா மருமகன் என்ற ஒரே ஒரு குவாலிபிகேஷன்ல அவர் பண்றாரு. சர்வபாமா பட்டாச்சாரியே மாயாவதியா இருந்தாரு, அவருக்கு என்ன குவாலிபிகேஷன்? அவர் இப்ப பக்தரா மாறிட்டார்ல. அவரை பக்தரா ஏன் மாத்தினாரு? அவருடைய மைத்துனர் மாத்திடுவாரு. கோபால, யார் அவர் பேரு? கோபால ஆச்சாரியா, கோபாலபட்ட கோஸ்வாமி வேற, கோபால ஆச்சாரியா வந்து டிவோட்டி அப்படின்றதால. சர்வபாமா கிராஹி தாசா தாசி ஏ குக்கூரா சேஹ மோரா பிரியா அன்யா ஞானா ராஹு தூரா. சர்வபௌம பட்டாச்சாரியாரின் இல்லத்தில் உள்ள வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் மற்றும் நாய் உட்பட அனைவரும் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். அவரது உறவினர்களை பற்றி என்ன சொல்வது? சொல்லணுமா? இப்போ அவரே சொல்லிட்டாரு, பாரு அவங்க வீட்டு நாய் கூட ரொம்ப பிரியம் அவருக்கு, கிருஷ்ணருக்கு. ரைட், அப்கோர்ஸ் ஸ்ரீகிருஷ்ண சேத்தனுக்கு. அப்போ வந்து சன்னின்லாம் எந்த மூலைக்கு, அதாவது நம்ம வீட்டுக்குள்ள டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னா, நம்ம வந்து ஒண்ணு இருக்கு பூத்த யக்னான்னு. பூத்த யக்னானா நம்ம வந்து சுத்தி இருக்கிற எல்லா ஜீவராசி விச் இன்க்ளூட்ஸ் அனிமல்ஸ் எல்லாமே காப்பாத்துற மாதிரி. சோ நம்ம ஆக்சுவலா அந்த பூத்த யக்னா ஹரே கிருஷ்ணா மாமந்திரால பண்றோம். ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிற கண்ணுக்கு தெரியாத லிவிங் பீயிங்ஸ் எல்லாம் கூட விடிவம் கிடைக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சர்வபாமா கிரேய தாசா தாசியே குக்கூரா சேயா மோரா பிரியா அந்நிய ஜானா ராஹு தூரா. சாரி ஹரே கிருஷ்ணா. अपराधा नाही साधा लावू कृष्ण नामा येत बली प्रभु आयला सार्वभौम स्थाना. அபராதனாகி சதா லாவோ கிருஷ்ண நாமா ஏத பலி பிரபு ஹாயிலா சர்வபமஸ்தானா. அமோகனே, இனிமேல் எந்த அபராதமும் செய்யாமல் எப்போதும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பாயாக. அமோகனுக்கு இந்த அறிவுரைனை வழங்கிய பின்னர் சைதன்ய மகாபிரபு சர்வபமானின் இல்லத்திற்கு சென்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மந்திர சாண்ட் பண்ணிட்டு எந்த அஃபென்ஸும் கமிட் பண்ணாதன்னு. நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரா தான் சாண்ட் பண்றோமே, அஃபென்ஸ் கமிட் பண்ணா அந்த அஃபென்ஸ்க்கு பேர் என்ன? என்ன எதுல வரும் அந்த 10ல? நாம அபராதம், கர்மகாண்டம். அது நம்பர் என்ன? அந்த அஃபென்ஸோட எக்ஸ்பிளனேஷன் என்ன? நம்ம எத்தனை பிறவி எடுத்தாலும் மாதாஜி, அது வந்து நம்மளுக்கு பிறவி எடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு அந்த அஃபென்ஸ் போகாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கிரியேட் பண்றீங்க, எனக்கு கிரியேஷன் வேணா. அந்த 10 அஃபென்சஸ்ல எத்தனாவது நம்பர் சொல்லுங்க. வெரி நைஸ் புஷ்பா மாதாஜி. 7th offense. Commit sinful activities on the strength of the holy name. அதாவது நம்ம
தமிழ்ல யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்க. 7th offense. ஓகே, பாவ செயல்கள் வந்து நம்ம ஹோலி நேம் சொல்றோம்ன்ற தைரியத்துல சொல்லு பாவங்களே கமிட் பண்றது, அது பண்ணவே கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால அமோகாவை இனிமே பாவம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரபு தேக சர்வபாமா தரில சாரணி பிரபு தாரி அலிகிலா வஷில ஆஷனி. பிரபு தேகி சர்வபௌம ததிலே சரண பிரபு தாரே ஆலிங்கயா வாசில ஆசினே. நான் மகாபிரபுவை பார்த்த மாத்திரத்தில் சர்வபௌம பட்டாச்சாரியார் உடனே அவரது தாமரை திருவடிகளை பிடித்து கொண்டார். சைத்தன்ய மகாபிரபு அவரை ஆலிங்கனம் செய்துவிட்டு அமர்ந்தார். சர்வபாட்டா பட்டாச்சாரியா உடனே அவர் காலை பிடிச்சிக்கிறாரு, அவர் வந்து இவரை கட்டி பிடிக்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதான் அவங்களோட பியூட்டி. பிரபு காய அமோகா சிசு கிவா தார தோஷா கேன உபவாசாகாரா கேன கார தோஷா. பிரபு கஹே ஆமோ. படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. நான் அடுத்தது. படிங்க மாதாஜி, படிங்க நீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு கஹே அமோக சிசு கிபா தார தோசா கேனே உபவாச காரா. ஹரே கிருஷ்ணா. கேனே கார ரோஷா. Translation: Sri Chaitanya Mahaprabhu pacified Sarvabhauma, saying, "After all, Amoga, your son-in-law, is a child. So, what is his fault? Why are you fasting? And why are you angry?" Hare Krishna Mataji. சின்ன பையன் தானே அவன், அதனால நீ ஏன் அதுக்கோசரம் பெருசா எடுத்துக்கிற அப்படின்றத அவர் சொல்றாரு. பூத்த ஸ்நானகாரி தேகா ஜெகநாத மூகா சீக்கிர ஆசி போஜனகாரி தாபி மோர சுகா. அவர் அந்த இது சாப்பிடல, அதனால சொல்றாரு. புத்த ஸ்நானகார தேகா ஜகநாத முகா சீக்கிர ஆசி போஜனகார தாபி மோர சுகா. மொழிபெயர்ப்பு: நீ எழுந்து குளித்துவிட்டு ஜெகநாத பெருமானின் திருமுகத்தை காணச் செல். பிறகு இங்கே திரும்பி வந்து மதிய உணவை சாப்பிடு. இவ்வாறு செய்வதால் நான் மகிழ்ச்சி அடைவேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு கோவமா இருக்கு, நான் கோயில் போக மாட்டேன். கோவமா இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன். கோவமா இருக்கு, நான் வந்து பூஜை பண்ண மாட்டேன். அட் த சேம் டைம் கோவமா இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன்றது கூட தப்பு. எப்பவுமே வந்து நம்ம கோவத்தை வந்து கிருஷ்ணருக்கோசம் தான் இவர் காட்டுறாரு, பக்தி தான். ஆனா இது மூலமா நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னா, ஆப்வியஸ்லி சர்வபாமா பட்டாச்சாரியா வெரி எலிவேட்டட் பொசிஷன். ஆனா நம்மளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கோவமா இருக்குன்றதால இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் பண்ணக்கூடாது. கிருஷ்ணரை ப்ளீஸ் பண்ணோம்னா நம்ம கிருஷ்ணரின் பாதையில செய்யற செயல்களை நிறுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. தாவரஹி பாமி ஏதாஷா ஏதாய பஷியா யாவனான் கைபா துமி புரசாத ஆஷிதா. तावत् रहहिबाहामि यदयवसिया ஜவத் நகைபே துமி பிரசாதஹாசியா. நீங்கள் இங்கே திரும்பி வந்து பகவான் ஜெகநாதரின் பிரசாதத்தை ஏற்கும் வரை நான் இங்கேயே அமர்ந்திருப்பேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வீட்லயா பாரு, நீ வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். இதுல இருந்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, நம்ம இதெல்லாம் பண்ற வரைக்கும் கிருஷ்ணரும் பட்னியா வெயிட் பண்ணுவார். அதனால நம்ம கோவத்தை காட்டணும்னா வேற எங்கேயாவது காட்டணும், இங்கெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். பிரபு பாத தாரி பட்டா கை தெலா கிலா மரித அமோகா தாரே காயே கேன ஜிய இல்லா. ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி. பாதத்தாரிப்பட்ட காகிதே லாகிலா மாரித்த அமோக தாரே கேனே ஜியா இலா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை பிடித்தபடி பட்டாச்சாரியர் கூறினார், நீங்கள் ஏன் அமோகனை மீண்டும் உயிர்ப்பித்தீர்? அவன் மடிந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. போனாலே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரோ படிக்கணும்னாங்க, இதை படிக்கலாம். பிரபு காயே அமோகா சிசு தோமாரா பாலகா பாலகா தோஷ நாலாலா பீதாலா தாஹாய் தே பாலகா. ஹரே கிருஷ்ண. அமோகா பிரபு பாலகா பாலக தோஷ நாலாய பிதாதாக தே பாலகா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், அமோகன் ஒரு குழந்தை, உங்களுடைய மகனை போன்றவன். தந்தையானவர் மகனின் குற்றங்களை, குறிப்பாக அவன் மகனை அவர் பராமரிக்கும் போது தீவிரமாக எடுத்துக்கொள்வது இல்லை.
இது வந்து அவரை பத்தி சொல்றாங்க, நீ வந்து ரொம்ப சீரியஸ் எல்லாம் எடுத்துக்க கூடாது, அவன் தப்புதான் பண்ணா, அதுக்குன்னு வந்து அழியிற லெவலுக்கு எல்லாம் நினைக்க கூடாது, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ வந்து என்ன அவர் சொல்றாரு அப்படின்றது, யாரும் படிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி, யாருன்னு தெரியல, அதுக்கோசம் தான் நான் நெக்ஸ்ட் படிச்சேன். இத படிக்கணும்னா படிங்க, இது வரைக்கும் படிக்காதவங்க. ஏபே வைஷ்ணவா ஹைலா தார கேல அபராதா தஹாரா உபரே பகாரஹ பிரசாதா பிரசாதா. हरे कृष्ण माताजी। எஸ் ये ரேவதி पे மாதாஜி. वैष्णव हैला तारे केले अपराधा தாஹார உபரேபி கரஹ பிரசாதா. தற்போது அவன் வைஷ்ணவாகி விட்டான், அபராதங்கள் அவனை விட்டு அகன்று விட்டன, நீங்கள் தயக்கமின்றி உங்களது கருணையினை அவனுக்கு வழங்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். சோ அவர் வந்து இப்ப வைஷ்ணவ ஆயிட்டாரு. இதுக்கு இன்னொரு லெசன் என்னன்னா, வைஷ்ணவரா ஆனா அவரோட பிளாஷ்பேக் நினைக்க கூடாது, அவனா. இப்போ மிராரியா பார்த்தா நம்ம என்ன நினைப்போம், அப்படியா நம்ம இப்போ நினைக்கிறோம். நிஜமாவே மிராரி நம்ம வில்லேஜ்ல இருந்தா, இவன் சரியான ஃப்ராடுப்பா, நேத்து வரைக்கும் கொலை பண்ணிட்டு இருந்தா இப்ப ஏதோ சன்னியாசி போஷில இருக்கும் அப்படிதானே சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது. நம்ம வந்து வைஷ்ணவ ஆயிட்டானா அவனோட பிளாஷ்பேக் பாஸ்ட் எல்லாம் நினைக்க கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம வந்து எடுத்துக்கணும். இது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள், ரைட்? எனக்கு வந்து ஒரு டிவோட் ஒரு குரூப்போட மீட் பண்றச்சே அந்த ஒரு பொண்ணு சொல்லிட்டு இருந்தா, இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஐ யூஸ் டு திங்க், இந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ்ல பெருசா இந்தியால இருக்கிற ஒரு பொண்ணு ரொம்ப பாதிக்கப்படுவா ஒரு லெவலுக்கு அப்படின்னா, நம்ம ஆனியன் கார்லிக் காஃபி டீ மிஞ்சி போனா நான்வெஜ், இது ஒண்டிதான் நடக்கும். சூதாட்டம் குடியெல்லாம் அட்லீஸ்ட் பெண்கள் ரொம்ப பண்ண மாட்டாங்க, பசங்க வேணா சிகரெட்டு அது கவுண்டர் வேணும். இதுதான் நான் மைண்ட்ல இருந்துச்சு. ஆனா அந்த பொண்ணு என்ன கேட்டு சொன்னா, இந்த மாதிரி நான் எல்லாமே ப்ரீச் பண்ணேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து எவ்ரிதிங் ஐ ப்ரீச் பண்ணேன். அப்பதான் நானே வந்து டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, அச்சோ இப்படி கூட இருக்காங்களான்னு. இது நம்மளோட புரிதலுக்கு இந்தியால தான் இருக்கிற பொண்ணுதான். ஆனா எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ அடுத்த தடவை அவளை மீட் பண்றச்சே அவ ரொம்ப இப்போ எலிவேட்டட் இனிஷியேஷன் கூட எடுத்துக்கிட்டா, இப்போ நான் அவளை பார்த்துட்டு சீ இப்படி இருந்த பொண்ணு நான் நினைக்க கூடாது, புரியுதுங்களா? சோ வைஷ்ணவாவோட பிளாஷ்பேக் எல்லாம் நம்ம நினைக்க கூடாது. இன்னைக்கு வைஷ்ணவானா இன்னையில இருந்து அவ தப்பு பண்ணா அப்போ நம்ம வந்து ஏன்டா இவ்வளவு தப்பு பண்றான்னு நம்ம நினைக்கலாமே தவிர, இப்படி இருந்தாலே அப்படின்றதோ இல்ல இப்படி இருந்தானே என்ற பாவம் நம்ம எடுக்கக்கூடாது. बट काहे चाला प्रभु ईश्वर दर्शना स्नानकारी संताना मुनि आशीचो एकने. बट कहे कल प्रभु ईश्वर दर्शने स्नान करी दागा मुनि आशीषो ஏகனே. சர்வபௌம பட்டாச்சாரியார் கூறினார், அன்புள்ள பிரபுவே, பகவான் ஜெகநாதரை தரிசிக்க செல்லும் நானும் நீராடி விட்டு அங்கே வருகிறேன். தரிசனத்திற்கு பிறகு இங்கே திரும்பி வருவேன். சோ இதோட நம்ம அமோகா லீல முடிஞ்சிச்சு. பத்மா மாதை ஸ்பெஷல் தேங்க்ஸ், கரெக்டா அமோகான்ற பேர் ஞாபகம் வச்சிருந்தாங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய்.